வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ், சன்ரைஸ் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நாமளே பைக் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான டூல்ஸ் 2 போதும். ஒன்று பைக்லேயே வர்ற கிட்டில் உள்ள ஒரு ஸ்பேனரு, இன்னொன்று வந்து அட்ஜஸ்டபிள் ஸ்பேனர். இது 2 இருந்தாலே போதும். இப்போ இது பார்க்குறது பைக் டிஸ்கவர் 100cc. இதில் ஃபஸ்ட்டு கழட்ட வேண்டியது என்னென்னு பார்த்தோன்னா, இந்த செயின் கவர் கழட்டணும். செயின் கவரை கழட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாலும் உங்களோட செயின் லூஸாக இருக்கிறது தெரியும், எந்த அளவுக்கு லூஸ் இருக்குது அப்படின்றது. இதை தான் நம்ம இப்போ அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணணும்னா, பைக்கோட சைலன்சர் சைடு உள்ள போல்ட்டை நட்டை லூஸ் பண்ணணும். அதுக்கான சாவி தான். ஓரளவுக்கு லூஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு லூஸ் இருந்தால் போதும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இந்த அட்ஜஸ்டபிள் ஸ்பேனரை வச்சு இந்த சைடு உள்ள செயின் சைடு உள்ளதை லூஸ் பண்ணணும். செயின் சைடில் ரெண்டு போல்ட் நட் இருக்கும். ஒன்று வீலோட போல்ட் நட்டு, இன்னொன்று செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான போல்ட் நட்டு. நம்ம உள்ளே இருக்கிறத தான் லூஸ் பண்ணணும். இப்போ இந்த நட்டை லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக என்ன பண்ணணும்னு இப்போ பார்க்கலாம். அடுத்தபடியாக டைட் பண்ண வேண்டியது 2 நட்டை டைட் பண்ண வேண்டியது இருக்கு. லெஃப்ட் சைடு அண்ட் ரைட் சைடு 2 சைட்லையுமே ஈவனாக டைட் பண்ணணும். அதுக்கு தேவையான ஸ்பேனர் நான் இந்த அட்ஜஸ்டபிள் ஸ்பேனர் வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். கட்டிங் பிளேயரை யூஸ் பண்ணிக்கிறேன். எப்படி டைப் பண்ணணும்னு பாருங்க. இந்த சைடு எந்த அளவுக்கு டைப் வைக்கிறோமோ அதே மாதிரி அந்த சைடு ஈவனாக போகணும்.
இப்போ செயின் எந்த அளவுக்கு கொஞ்சம் டைட் ஆகிருக்குன்றது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுது. இந்த டைட் மட்டும் இல்லாமல் இந்த நட்டை டைட் பண்ணும்போதும் இன்னும் டைட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இங்கே கொஞ்சம் ஃப்ரீனஸ் வச்சுக்கணும். இப்போ இந்த ஃப்ரீனஸ் வந்து இந்த போல்ட்டை டைட் பண்ணும்போது ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ நம்ம பண்ண போகிறது இந்த போல்ட்டை டைட் பண்ணிட வேண்டியதுதான். ஃபுல் டைட் பண்ணியாச்சு. இப்போ இதோட டைட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்குது, ரொம்ப லூஸாக இல்லை. இந்த அளவுக்காச்சும் இருந்தால் தான் ரன்னிங்கில் வந்து கொஞ்சம் ஸ்மூத்னஸாக போகும். ரொம்ப டைட்டாக இருந்தாலும் நறுன்னு ஒரு மாதிரி ஒராயிர மாதிரி சத்தம் கேட்கும். இப்போ அடுத்தபடியாக என்னென்னா வீல் போல்ட்டை வந்து டைட் பண்ணிக்கணும். அது எப்படி டைட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். வீல் போல்ட்டை டைட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீலை ஒரு வாட்டி சுற்றி விட்டு பேக் பிரேக்கை அழுத்தி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு டைட் பண்ணணும். இப்போ வீல் போல்ட் நட்டை வந்து டைட் பண்ண போகிறோம். ஃபுல் டைட் பண்ணியாச்சு வீலோட போல்ட் நட்டை. இப்போ சுற்றி பார்த்தா தெரியும் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போதுமான அளவுக்கு டைட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே டைட் பண்ணிங்கன்னா கரகரன்னு சத்தம் கேட்கும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஓகே, ஃபைனலாக என்ன பண்ணணும்னா பிரேக்கெலாம் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். சுற்றி விட்டுட்டு பிரேக் பிடிக்குதா எப்படி இருக்குன்னு ஃபைனலாக செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் டைட்டாக இருக்கிற மாதிரி லைட்டாக பிரேக் இதுவே லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸாக இருந்துச்சுன்னா பிரேக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி டைட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக என்ன பண்ணணும்னா கவர் போட்டு மூட வேண்டியது தான். செயினோட கவர் இதுதான். இதை எப்படி கழட்டணுமோ அதே மெத்தட்லேயே மாட்டிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லா பைக்குமே இந்த மெத்தடில் தான் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். எல்லாமே சேம் தான், எந்த பைக்குக்கும் டிஃப்ரெண்ட்லாம் எதுவும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், ஃபினிஷ். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு எல்லாருக்கும் தேங்க்ஸ். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.